Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare Rama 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 Hare Hare Krishna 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 Hare Hare Rama Rama Hare Hare Krishna Krishna Hare Hare Rama Rama Hare Hare Krishna Krishna Hare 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 Ram Hare Hare Krishna Krishna Hare Hare Rama Rama Hare Hare Krishna Krishna Hare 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 Ram Hare Hare Krishna Krishna Hare Hare Rama Rama Hare Hare Krishna Krishna Hare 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 Ram Hare Hare Krishna Krishna Hare Hare Rama Rama Hare Hare Krishna Krishna Hare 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 Ram Hare Hare Krishna Krishna Hare Hare Rama Rama Hare Hare Krishna Krishna Hare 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 Ram Hare Hare Krishna Krishna Hare Hare Rama Rama Hare Hare Krishna Krishna Hare Hare Rama Rama Hare Hare Krishna Krishna Hare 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 Ram Hare Hare Krishna Krishna Hare Hare Rama Rama Hare Hare Krishna Krishna Hare Hare Rama Rama Hare Hare Krishna Krishna Hare Hare Rama Rama Hare Hare Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Advaita Gadadhara Vasari Gaura Bhakta Vrinda Hare Krishna Mataji Hare Krishna Mataji Hare Krishna Hare Krishna Mataji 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 Hare Krishna Prabhuji எல்லாருக்கும் Hare Krishna Hare Krishna இன்னும் கொஞ்சம் பேர் ஜாயின் பண்ணல வந்துருவாங்களா மெசேஜ் போட்டிருக்கேன் மாதாஜி வந்துருவாங்க மாதாஜி 1 by 1 ஓகே மாதாஜி நம்ம ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னா ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் இந்த மாலை நேர வகுப்பு வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நாம தெய்வத்தை வணங்கிட்டு நம்ம நென்னி பிரபுக்கும் நன்றியை சொல்லிட்டு நம்ம செஷனுக்குள்ள போகலாம். பிரணதி சொல்லிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுரோன்மீலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्तराजन गौरांगी राधे वृन्दावनेश्वरी क्षमासुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणि प्रचारिणे निर्विशेष शून्यवादे शतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். நேற்று நம்ம என்ன பார்த்தோம்?
8வது சாப்டர்ல அக்ஷர பிரம்ம யோகா பரத்தை அடைதல் பத்தி பார்த்தோம். நேத்து என்ன பார்த்தோம்? ஏதாவது ஷார்ட்டா யாராவது சொல்றீங்களா? நேத்து என்னென்ன பார்த்தோம்னா பகவானை சென்றடையறதுக்கு நம்ம என்னென்ன பார்த்தோம் நேத்தி? அர்ஜுனன் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே 8 கேள்விகள் கேட்கிறாரு இல்லையா? சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாக்யலட்சுமி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி, யா மாதாஜி, எல்லாரும் அன்மியூட் பண்ணிருக்கீங்க, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இறைவன்கிட்ட கேள்விகள் இருந்தாங்க. அர்ஜுனனுக்கு அவங்க எல்லாமே பதில் சொல்ற மாதிரி பிறப்பு இறப்பு கடந்த ஒரு பகுதி அத்தியாயமா அதான் இந்த உலகம் துன்பங்களோட இருக்குங்கிறத சொல்லிட்டு பிரம்மோட அதுல இருக்காங்க ஒரு கதை கூட சொல்லிட்டு நாம உயிர் நீக்கும் போது என்னத்தை நினைக்கிறோமோ அது எப்படினோம்னா கிடைக்கிறாரு அப்படிங்கறத பத்தி பேசுனீங்க. வீடு அது அப்படிங்கறத சொல்லிட்டு இறைவனோட நம்ம உறவு நிலைகள் இருக்கு அப்படிங்கிறத மாதிரிய வாத்சல்யம், தாஷ்யம், சாந்தம்ங்கிற அந்த 5 நிலைகளை பற்றி உறவு நிலைகளோட நம்ம தொடர்பு பற்றி பேசிட்டு 5 நிலைகள்ல நம்ம பகவானோட உறவு கொள்ளலாம் அப்படிங்கறது வரையிலும் நம்ம பார்த்தோம். சரி, அது வந்து 8 கேள்விகள் கேட்கிறாரு. பிரம்மன்னா என்ன, அத்தியாத்மம்னா என்ன, யாகங்களின் இறைவன் யார், அவர் நம்ம எங்க உடல்ல எங்க வசிக்கிறார் அப்படிங்கறதெல்லாம் ஒரு 8 கேள்வி கேட்கிறாரு. இந்த இடத்துல பிரம்மன் அப்படின்னு சொல்லக்கூடியது எது? பிரம்மன் எதை சொல்றாரு பகவான்? நம்மளுடைய ஜீவாத்மா மாதாஜி. வெரி குட், வெரி குட். நம்ம ஜீவாத்மா தான் அந்த இடத்துல பிரம்மன். பரபிரம்மங்கிறது இறைவன், நம்ம வந்து ஒரு குட்டி பிரம்மன். நமக்குள்ள இருக்க ஆத்மாவும் பிரம்மன் தான். அதத்தான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த பிரம்மனை தாங்கிட்டு இருக்கிறது எதுன்னா நம்மளுடைய உடல். அந்த உடலை வச்சுக்கிட்டு தான் அந்த ஆத்மா வந்து இந்த உடலை அது வந்து தாங்குது. பகவான் இந்த பிரபஞ்சத்தை தாங்குற மாதிரி இந்த உடலை வந்து இந்த பிரம்மன் தான் தாங்குது அப்படிங்கிற வரையும் பார்த்தோம். பகவானை வந்து உத்தராயணத்துல உயிர் விடுறவங்க எங்க போறாங்க, தட்சிணாயனத்துல உயிர் விடுறவங்க எங்க போறாங்க, எப்படி வராங்க அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். திரும்பி வராத அந்த உலகத்துக்கு நம்ம போகணும்னா நாம என்ன செய்யணும் அப்படின்னா பகவான்கிட்ட பக்தி தொண்டாற்றணும், சரணாகதி அடையணும். பகவான் நீட்டுற கையை நம்ம வந்து முதல்ல பிடிச்சுக்கணும். அது மாதிரி நம்ம வந்து அதெல்லாம் பார்த்தோம். பிரபு சொன்ன மாதிரி ஒரு கதையும் நான் சொன்னேன். அதெல்லாம் வந்து நேத்தி பார்த்துட்டோம். பகவானை சென்றடையத்துக்கான வழிமுறைகள் சொல்லுங்க மாதாஜி. சுபமலர் மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு கதை மறந்துருச்சு மாதாஜி. அதான் என்ன கதைன்னு யோசித்தேன் மாதாஜி. நீங்க நேத்து என்ன கதை சொன்னீங்க? என்ன கதை சொன்ன பிரபு சொல்லுங்க. சிவா பிரபு ஹரே கிருஷ்ணா. ஐயா ஜட பிரபுவை பத்தி சொல்லியிருந்தீங்க மாதாஜி. ஜட பிரதர். ஓகே மாதாஜி. நினைச்சுட்டே அவரை உயிரை விட்டாரு, திருப்பி மானாகவே பிறந்தார் அப்படிங்கிறத அந்த கதை சொன்னேன். அதோட அடுத்த பகுதியெல்லாம் ஜடபரதரோட கதையெல்லாம் அடுத்த லெவல் 2ல நீங்க கேட்டுக்குவீங்க. இன்னைக்கு நேத்தி வந்து சுருக்கமா சொன்னேன். இன்றைக்கும் இருக்கு உங்களுக்கு கதை, நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பாடத்தை எடுப்போம். இன்னைக்கு பாடம் வந்து என்ன அப்படின்னா 9வது சாப்டர் வந்து ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகா அப்படின்னு பேரு. குஹ்யாம் அப்படின்னாலே ரகசியம். மிகவும் ரகசியமான மற்றும் தூய்மையான அறிவு, அதை பத்தி தான் இதுல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சாப்டர் வந்து அறிவின் அரசன் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அறிவின் அரசன் அப்படின்னா மிகவும் உத்தமமான ஒரு அறிவை பகவான் இதுல சொல்றாரு. ரகசியமான அறிவு. ரகசியமான அறிவை பத்தி ஏற்கனவே 2வது சாப்டர்லயே கொஞ்சம் சொல்லிட்டாரு. என்ன சொன்னாரு? உடல் வேற ஆத்மா வேற அப்படிங்கிற ரகசியம் 2வது சாப்டர்ல சொல்லப்பட்டது. அது குஹ்யம். அப்புறம் மிக குஹ்யம், அதாவது அதை விட மிகவும் ரகசியமான ஒரு அறிவு. என்னத்தை சொன்னா
7th சாப்டர் 8th சாப்டர்ல நம்ம படிச்சோம். பகவானை நாம சென்றடையணும்னா நாம என்ன செய்யணும், பக்தி தொண்டாற்றணுங்கிற அந்த ரகசியத்தை அவர் சொன்னாரு. இதுல வந்து மிக மிக ரகசியமான அறிவு, இது எல்லாத்த விட மிக மிக ரகசியமான அறிவு வந்து இந்த 9வது சாப்டர் சொல்லதுனால இது வந்து அறிவின் அரசன் அப்படின்னு சொல்லப்படுது. நாம அதுக்குள்ள என்ன சொல்றார் பகவான், இந்த சாப்டர் முழுக்க பகவான் கிருஷ்ணர் மட்டுமே பேசுவாரு, அர்ஜுனனோ சஞ்சயனோ இதுல வராது. முழுக்க முழுக்க பகவான் மட்டுமே இதுல பேசக்கூடிய ஒரு உத்தமமான உன்னதமான ஒரு சாப்டர் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப வந்து ஸ்கூல்ல எல்லாம் நம்ம படிக்கிறோம், ஸ்கூல் படிப்பு படிக்கிறோம், காலேஜ்ல படிக்கிறோம், பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சு பெரிய வேலைகள்லாம் எல்லாரும் போறாங்க. ஆனா அந்த கல்வியினால எதற்கு பயன் நமக்கு பாத்தீங்கன்னா, அந்த பௌதிக கல்வி நமக்கு எதுக்கு பயனாகுது, இந்த உடலுக்கு தான் பயனாகுது. ஏன்னா அந்த கல்வியின் மூலமா நமக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்குது, நல்ல சேலரி கிடைக்குது, நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிறோம் நம்ம. அது முழுக்க முழுக்க எது அனுபவிக்குது, இந்த உடல் தான் அனுபவிக்குது. ஆனா உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஆத்மாவுக்கு அந்த கல்வியினால எதனாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா? நீங்க பெரிய கலெக்டரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம், ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரியா இருக்கலாம். ஆனால் எல்லாமே வந்து இந்த உடல் சம்பந்தப்பட்ட கல்வி தான் அது. உயிருக்கான அந்த ஆத்மாவுக்கான கல்வி ஏதாவது இருக்கா அப்படின்னா எதுவும் கிடையாது. இந்த பாருங்க, காலேஜ்ல ஸ்கூல்ல எல்லாம் எங்கேயுமே வந்து கீதையை வந்து ஒரு பாடத்திட்டத்துல வச்சில்ல. ஆனா இந்த கல்வி வந்து இங்க நம்ம இஸ்கான் மூலமா நம்ம இதை படிக்கிறோம். அதுதான் ஆத்மாவுக்கான அந்த கல்வி. அதனாலதான் வந்து இது வந்து ராஜ வித்யா அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ராஜ வித்யான்னா ஆன்மாவுக்கு தேவையான ஒரு ஞானத்தை வந்து இது கொடுக்கறதுனால இது வந்து ராஜ வித்யா அப்படின்னு சொல்றோம். செகண்ட் ஸ்லோகமே அதுதான் சொல்லுது. என்ன சொல்லுது, ராஜ வித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசோகம் கர்த்தும் அவ்யயம். இந்த அறிவு எப்படிப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்வியின் அரசன், எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானது, மிக தூய்மையானது, தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பது. தன்னுணர்வுனா என்ன, நாம யாரு, நம்ம எங்க இருந்து வந்தோம், நம்ம எங்க சென்றடைய போறோம், அதுக்கு நாம யாரை வழிபடணும், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் தன்னுணர்வு. இதை வந்து இந்த ஞானம் கொடுக்குது. எந்த ஞானம், கீதைங்கிற இந்த ஞானம் வழியா நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். தர்மம்னா என்ன, சனாதனம் தான் தர்மம், தர்மம் தான் சனாதனம். இதனால இது வந்து இந்த பக்குவ நிலையை கொடுக்கக்கூடிய அறிவு இது. இது எப்படிப்பட்டது, அழிவற்றது, இதுக்கு அழிவே கிடையாது. இன்னைக்கு நேத்தியா தோன்றுச்சு, 4th சாப்டர்ல நீங்க படிச்சீங்க இல்லையா, இந்த வந்து ஞானத்தை வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு குருஷேத்திர போர்க்களத்துல கொடுத்தார் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே, அதுக்கு முன்னாடியே எப்ப சொன்னாரு, இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவானகம் அவ்யயம். இவம் மனம் விவஸ்வானுக்கு சொல்லியிருக்காரு ஃபர்ஸ்ட். விவஸ்வான்ங்கிறது யாரு, சூரிய கடவுள். சூரிய கடவுளுக்கே அவர் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் சொல்லிடுறாரு. எப்ப சொன்னாரு, துவாபர யுகம், அதாவது திரேதா யுகத்தோட ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து அந்த ஞானத்தை வந்து சூரிய பகவானுக்கு பகவான் சொல்லி இருக்கிறாரு. அதனாலதான் வந்து இஷ்வாகு குலத்துல வந்து அது வந்து வந்தது. இப்படி ஒரு அவரு வந்து என்ன செஞ்சாரு, விவசாயத்தோட மகனான மனுவுக்கும், மனு வந்து இஷ்வாகு மன்னனுக்கும் சொல்லி அதோடைய பரம்பரையா வந்து ராமர் வரையிலும் வந்தது. ஆனா அதுக்கு பிறகு என்னாச்சு, சங்கிலி தொடர் அறுந்து போயிட்டு அப்படிங்கிறாங்க. அப்ப இது வந்து அழிவற்றது, அழியாத கல்வி இது அப்படிங்கிறது தெரியுது. பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். பக்தி செய்யறதுல யாருக்காவது வந்து துன்பம் வரப்போதா என்ன, எல்லாருமே அது வந்து ஒரு இன்பத்தோட தான் அது நம்ம செய்ய போறோம். அப்படி இந்த கீதையை அறிஞ்சு பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு வந்து இன்பம் தான், சந்தோஷம் தான் கிடைக்குமே தவிர துக்கம் வரப்போறது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அறிவை பகவான் இந்த சொல்றாரு. ஏன் இது ராஜ வித்யா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பவித்ரம், பவித்ரம் இது உத்தமம் அப்படின்னு படிச்சோம். மிக மிக தூய்மையானது. இந்த கல்வி எப்படிப்பட்டது, பகவானை பற்றிய விஷயங்களை சொல்றதுனால மிக மிக தூய்மையான அறிவு, அதனால பவித்ரம். பிரத்யக்ஷன்னா என்ன, நேரடியா கண் கொண்டு நம்ம பாக்குறது. அனுமானம்னு நம்ம சொல்லுவோம். 3 வகையான அனுமானங்கள் சொல்லி இருக்கிறாங்க. என்னன்னா, ஒண்ணு வந்து பிரத்யக்ஷ அனுமானம், இன்னொன்னு அனுமானம், இன்னொன்னு வந்து என்னன்னா சப்த பிரமாணம். அதாவது பிரத்யக்ஷன்னா நேரடியா கண்ணால பாக்குறது,
அனுமானம்னா யூகிச்சு, நம்மளா ஒரு யூகம், இதுவா இருக்கலாம் அதுவா இருக்கலாம்னு யூகத்தினால செய்யக்கூடிய அறிஞ்சுக்க கொள்ளக்கூடிய அறிவு. இன்னொன்னு சப்த பிரமாணம் அப்படிங்கிறது வேத அறிவு. வேதங்கள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய அறிவு தான் சப்த பிரமாணம். அப்படிங்கிற போது இது பிரத்யக்ஷ அனுமானம். நேரடியா நம்ம பகவத்கீதையை படிக்கிறோம், நேரடியா காதால கேட்கிறோம், அப்படிப்பட்ட அறிவு அப்படின்னு சொல்றாங்க. சுசூகம், இதை செய்வது மிகவும் மகிழ்ச்சிகரமானது, இன்பத்தை தரக்கூடியது. அதனாலதான் இது ராஜவித்யா அப்படின்னு அழைக்கப்படுது. இப்ப ஒரு ஓவியத்தை ஒரு உதாரணமா சொல்றாங்க. இப்ப அழகா நம்ம பார்த்தோம்னா முன்ன காலத்துல எல்லாம் ஒரு ஒரு டிராயிங், ஒரு பெரிய அழகான ஓவியம், பகவானுடைய ஓவியங்கள் எல்லாம் ரவிவர்மாங்கிறவரு வரைஞ்சிருப்பார். பாத்தீங்கன்னா சரஸ்வதி, லக்ஷ்மி, இந்த மாதிரி பழைய கால ஓவியர்ல பேர் பெற்றவர் அவரு ரவிவர்மா. அவரோட ஓவியங்கள் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும், நம்ம பார்த்திருக்கோம். இப்பவும் நிறைய ஓவியர்கள்லாம் இருக்கிறாங்க. நாவல்ஸ்ல எல்லாம் கீழே எழுதியிருப்பாங்க, இன்னாரு ஓவியம் வரைஞ்சவங்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஓவியத்தை நம்ம பார்த்து அந்த ஓவியத்தை கண்காட்சியில எல்லாம் கூட வச்சிருப்பாங்க, விலைக்கு கூட வாங்கிட்டு வருவோம். அப்போ அந்த ஓவியத்தோட அழகுல மயங்கி அந்த ஓவியத்தை நம்ம வாங்குறோம். ஆனா எல்லாரும் ஓவியத்தை பாக்குறோமே தவிர அந்த வரைஞ்சவர் யாரு அப்படின்னு நம்ம யோசிக்கிறோமான்னா இல்ல. அததான் பகவான் இங்க சொல்றாரு. இந்த உலகம் எப்படிப்பட்டது, அழகானது, அற்புதமான ஒரு படைப்பு. இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னா பகவான் இருக்கிறாரு. இந்த உலகமே ஒரு ஓவியம், கிருஷ்ணர் தான் அந்த ஓவியர். நாமெல்லாம் என்ன செய்யறோம், படைப்பை ரசிக்கிறோமே தவிர படைத்தவரை மறந்துடுறோம். இப்ப கூட பாத்தீங்கன்னா நம்ம சம்மர் சீசன்ல நம்ம என்ன செய்வோம், ஊட்டி போறோம், கொடைக்கானல் போறோம், ஹில் ஸ்டேஷன்ல எல்லாம் போய் நம்ம தங்குறோம். அங்க இருக்க இயற்கை காட்சிகள் எல்லாம் ரசிக்கிறோம். அது மாதிரி கடல், நீலவானம் இதெல்லாம் நம்ம ரசிக்கிறோமே. இதுக்கு பின்னாடி யாரு இருக்கா, இந்த இந்த அழகெல்லாம் யாரு நமக்காக ஏற்படுத்தி கொடுத்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். அவரை நாம மறந்துட்டோம். அததான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. அவரை நாம மறந்துடுறதுனால என்ன செய்யணும், அவரையும் நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. மய்யாத்யக்ஷேன பிரகிருதிஹி சூயதே சச்சராச்சரம் ஹேது நானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. என்ன சொல்றாங்க, குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான பகவானுக்கு எத்தனை சக்திகள் இருக்குன்னு சொன்ன அன்னைக்கு யாராவது சொல்ல முடியுமா? ரெண்டு சக்திகள் மாதாஜி. வேற வேற யாராச்சும் என்னென்ன சக்தி மாதாஜி? அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி. அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, இன்னொன்னு நடுத்தர சக்தி. அதுதான் தடஸ்த சக்தி. நாம எல்லாம் ததாஸ்த சக்தியில தான் இருக்கிறோம், நடுத்தர சக்தியில இருக்கோம். பகவானுக்கு சக்திகள் எண்ணற்ற, அளவு கடந்தது. கடல்ல இருக்க கடற்கரையில இருக்க மணலை எண்ண முடியுமா நம்மளால? அந்த அளவுக்கு அவருக்கு என்ன இருக்குது, சக்திகள் இருக்குது. ஆனா முக்கியமான 3 சக்திகள் நம்ம அந்தரங்க சக்தி, அப்புறம் பகிரங்க சக்தி, இன்னொன்னு நடுத்தர சக்தி. இன்டர்னல், எக்ஸ்டர்னல், மார்ஜினல், அந்த 3 சக்தி அவர்கிட்ட முக்கியமா பாக்குறோம். அந்த 3 சக்திகள்ல அந்தரங்க சக்தி வழியாதான் அவர் என்ன செய்யறாரு, அவதாரங்கள்லாம் எடுக்கிறாரு. இப்ப பாத்தீங்கன்னா நரசிம்மர், நாராயணர், கோவிந்தர் அப்படின்னு, ராமர், லக்ஷ்மணர் அப்படின்னு பல பல அவதாரங்கள் வராங்களே, அவங்க எல்லாம் அந்தரங்க சக்தி மூலமா வர்றவங்க. பகிரங்க சக்தி மூலமா தான் இந்த ஜட இயற்கை, இந்த பிரபஞ்சங்களை பகவான் படைச்சிருக்கிறாரு. மார்ஜினல், அதாவது நடுத்தர சக்தி மூலமா தான் உயிர்வாழிகளை படைச்சிருக்கிறாரு. அப்ப இந்த சக்திகளில் ஒன்றான ஜட இயற்கை அது எந்த சக்தியில வருது, பகிரங்க சக்தி. அந்த பகிரங்க சக்தி என்ன செய்யுது, எனது மேற்பார்வையில் செயல்பட்டு, பகவானுடைய மேற்பார்வையில். அப்படின்னா பகவான் என்ன செய்யறாரு, அதுக்கு ஆணையிடுறாரு, அது செயல்படுது. அவருதான் கண்காணிப்பாளர். அவரோட ஆணைக்கு கட்டுப்பட்டு ஜட இயற்கை என்ன செய்யுது, அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. இங்க அசைகின்ற அப்படிங்கிறதெல்லாம் உயிர்வாழிகள் அசைகின்ற, அசையாதவை எல்லாம் என்ன, மலைகள், குன்றுகள், அது மாதிரி இருக்கிறதெல்லாம் அசையாம இருக்குது. எல்லாத்தையும் படைக்கிறது எது அப்படின்னா இந்த ஜட இயற்கை, மாயை. அந்த மாயாதேவி தான் அவங்க படைக்கிறாங்க இந்த ஜட இயற்கை. யாரோட ஆணைப்படி, பகவானுடைய ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. இந்த பிரபஞ்சம் அவர் விருப்பப்பட்டா படைக்கிறாரு, அவர் விருப்பப்பட்டா அழிக்கிறாரு. பகவான்
இந்த பிரபஞ்சத்தை எப்படி தோற்றுவிக்கிறார் அப்படின்னா, மயில் வந்து என்ன செய்யும், வானத்துல மேகத்தை பார்த்தோன்னா தோகை விரிச்சு ஆடும். அது வந்து அதுக்கு விருப்பம். அதுக்கு அந்த மேகத்தை பார்த்தோன்னா ஒரு ஆசை வந்துடும், தோகை விரிச்சு ஆடும். அப்புறம் மேகம் கலைஞ்சோன்னா என்ன செய்யும், தொகையை மூடிக்கும். அது மாதிரி பகவான் என்ன செய்யறாரு, அவர் விருப்பப்படும் போதெல்லாம் பிரபஞ்சங்களை படைக்கிறாரு, விருப்பப்படும் போது அழிக்கிறாரு. நம்ம வந்து குழந்தைங்களை வந்து கடற்கரைக்கு அழிச்சிட்டு போவோம். அப்ப வந்து குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க என்ன செய்யும், மணல் வீடு கட்டும். நம்ம பார்த்துருக்குறோம். மணல்ல வீடு கட்டி விளையாடுவாங்க. திரும்பி வந்து என்ன செய்வாங்க, காலால எட்டி உதைச்சிட்டு வந்துருவாங்க, களைச்சு விட்டுருவாங்க அவங்களே. அது மாதிரி பகவான் ஒரு விளையாட்டு போல இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறாரு, அழிக்கிறாரு. அது படைக்கிறதுக்கு எது வந்து அவருக்கு வேலை செய்யுது, அவருக்கு ஆணைப்படி எது செய்யுதுன்னா ஜட இயற்கை அவருக்கு வந்து உதவி செய்யுது அப்படிங்கிறத இது மூலமா தெரிஞ்சுக்கணும். இயற்கையின் எஜமானன் யாரு அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் தான். மையா தெச்சேன பிரகிருதிகி, அதாவது காற்று வீசுது. காற்று வீசுறது காரணம் என்ன, பகவான் தான். சூரியன் ஒளிர்வது எதனால, அவருடைய ஆணைப்படி. அவர் என்ன செய்யறாரு, ஒரு தந்தையை போல இயற்கையை வழி நடத்துகிறார். ஒரு வந்து அப்பா என்ன செய்வாரு, தன்னுடைய குழந்தைகளை கட்டுப்பாட்டுல வச்சிருப்பார். அது மாதிரி பகவானுடைய கட்டுப்பாட்டுல இந்த ஜட இயற்கை இருக்கு. அவர் வந்து என்ன செய்யறாரு, ஒரு கண்ணசைவுல இந்த இயற்கைக்கு அவர் ஆணையிட முடியும். அந்த மாதிரிதான் பிரபஞ்சங்கள் தோன்றுது. மகத்தத்துவம் அதுல இருந்து ஒவ்வொன்னா வெளியில வரும் பொழுது எப்படின்னா, அவருடைய ஒரு கண்ணசைவுல தான் வந்து என்ன செய்யுது, வெளியில எல்லாம் வருது. பஞ்சபூதங்கள், அப்புறம் வந்து புத்தி, மனம், புத்தி, அகங்காரம், இதெல்லாம் வெளியில எப்படி வருது, அந்த மகத்தத்துவத்துல இருந்துன்னா அவருடைய ஒரு கண் அசைவுல தான் வருது. ஒரு சொடக்கு போட்டார்னா இந்த இயற்கை வந்து படைக்கப்படும், உடனே எப்படி படும், அழிக்கப்படும். இது எல்லாமே இயற்கைக்கு எஜமானனா இருக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணர் மூலமா தான் இது வந்து நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. பாமரர்கள் அவரை மனிதராக நினைக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. பாமரர்கள்னா இங்க யாரு சொல்றாங்க அப்படின்னா மூடர்கள். மூடர்களை நம்ம வந்து 7th சாப்டர்ல படிச்சோம், ஞாபகம் இருக்கா யாருக்காவது? இறைவனை சேர மாட்டாதவர்கள் அவங்க ஒருத்தவங்க. வெரி குட் பிரபு, ஹரிபோல். அதுல வந்து அதான் 4 விதமான துஷ்குருதினோ, துஷ்டர்கள் வந்து இறைவனை வணங்க மாட்டாங்க. அதுல தலையில ஃபர்ஸ்ட் இருக்கிறது யாருன்னா மூடர்கள். அந்த மூடர்கள் என்ன நினைக்கிறாங்க, பகவான் வந்து மனித உருவம் எடுத்து இந்த உலகத்துல வரும் பொழுது, எப்போ வந்தாரு, கிருஷ்ண ரூபம், கிருஷ்ணவா வந்தாரு துவாபர யுகத்துல. அப்ப அவர் என்ன செஞ்சாங்க, ஏளனம் செய்யறாங்க. அவர் என்ன சொல்றாங்க, அவன் ஒரு இடைச்சிறுவன், அவன் வந்து யாதவ் குலத்துல வந்தவன், அவன் வந்து மாடு மேய்க்கிறவன், கோபியர்களோட ராச நடனம் புரிகிறவன் அப்படின்னு தப்பா பேசினாங்க. யாரு, மூடர்கள். அவஜானந்தி மாமூடா மானுஷ்யம் தன் ஆசிரிதம் பரம் பாவம் அஜானந்தோ மம பூதம் மகேஸ்வரம். அவர் வந்து பகவான் பிரபஞ்சத்தை படைச்சவரு, இவர் தான் அனைவருக்கும் தலைவர், அவர் தான் எஜமானருங்கிறத அந்த மூடர்களால புரிஞ்சுக்க முடியல. புரிஞ்சுக்காம அவங்க என்ன செய்யறாங்க, அவர் வந்து ஏளனம் கேலி பண்றாங்க. அவர் வந்து யாரெல்லாம் பண்ணா, சிசுபாலன் பண்ணலாம், என்ன ஆனா சக்கரத்தாயத்தால அவர் அழிக்கப்பட்டான். துரியோதனன் கிண்டல் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய மூடர்கள்லாம் வந்து பகவானை கிண்டல் பண்ணாங்க. அவர் இறைவனுடைய மேலான தன்மை, உயர்ந்த உன்னதமான அந்த தன்மையை உணரல. ஆனா கொஞ்சம் பேர் உணர்ந்தாங்க. விதுரர், அப்புறம் வந்து குந்தி, அப்புறம் வந்து பாண்டர்கள், இவங்கெல்லாம் பீஷ்மர், அவங்கெல்லாம் உணர்ந்தாங்க. ஆனா நிறைய பேர் உணரல. அவரை வந்து சாதாரண ஒரு மனிதன், துவாரகையின் அரசன், மதுராவின் இளவரசன், இப்படிதான் அவங்க வந்து நினைச்சாங்களே தவிர அவரை பரம்பொருள் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியல அப்படிங்கிறத சொல்றாரு. லஞ்சம் வேண்டாம், அன்பு வேண்டும். அதாவது இப்ப என்ன சொல்றாங்கன்னா, தேவர்களை வழிபடுறோம் இல்லையா, வந்து நம்ம என்ன செய்யறோம், தேவர்களை வழிபடும் போது நம்ம என்னது, நான் ஒண்ணு செய்யறேன் நீ ஒண்ணு செய்யணும்னு சொல்றோம். அது எப்படின்னா, கவர்மெண்ட் ஆபீஸ்ல போய் நம்ம லஞ்சம் கொடுக்கறதுக்கு சமமா சொல்லிட்டார் பகவான். நம்ம வந்து பிள்ளையார்ட்ட போய் என்ன செய்யறோம், உனக்கு நான் 108 தேங்காய் உடைக்கிறேன், என்னோட காரியத்தை நீ நிறைவேற்றி விடு அப்படிங்கிறோம். கோயில வந்து 108 தரம் நான் சுத்தி வரேன், எனக்கு இது செஞ்சுதா அப்படிங்கிறோம். ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து பேரம் பேசுறோம். கடவுள்கிட்ட வந்து நம்ம என்ன செய்யறோம், பேரம் பேசுறோம். அது என்னது, அது வழிபாடா? உண்மையா வழிபாடே கிடையாது. அததான் பகவான் வந்து லஞ்சம்ங்கிறாரு. லஞ்சம் கொடுக்க வேண்டாம், அன்பு வேணும் அப்படிங்கிறாரு. எப்படி அன்பு, கிருஷ்ணர்கிட்ட வந்து எப்படி ஒரு அன்பை நம்ம செய்யணும், நம்ம நேத்தி பார்த்தோம். 5 விதமான ரசங்கள், சாந்த ரசம், தாசிய ரசம், சக்கிய ரசம், அப்புறம் வாத்சல்ய ரசம்,
அப்புறம் மாதுரிய ரசம். 5 விதமான நிலைகள்ல பகவான்கிட்ட நாம உறவு கொள்ள முடியும். நமக்கு சாஸ்திரங்கள் சொல்லி கொடுக்குது. அந்தபடி பார்க்கும்போது ஒரு குழந்தை என்ன செய்யும், அப்பா கிட்ட போய் உரிமையோட கேட்கும் இல்லையா, அப்பா எனக்கு வந்து இதை வாங்கித்தா, எனக்கு வந்து ஸ்வீட் வாங்கித்தா, எனக்கு வந்து நோட் புக் வாங்கித்தா அப்படின்னு எப்படி ஒரு குழந்தை அப்பா கிட்ட கேட்குமோ, அது போல நாம என்ன செய்யணும், பகவான் கிருஷ்ணர்கிட்ட போய் வேண்டணும். நமக்கு ஏதாவது தேவை இருந்ததுன்னா கிருஷ்ணர்கிட்ட போய் வேண்டணும். அவர் என்ன செய்வார், நமக்கு அதை கொடுக்கலாமா வேண்டாமான்னு அவர் யோசிச்சுட்டு நமக்கு கொடுக்கலாம் அப்படின்னா அவர் கொடுப்பார். இவருக்கு கொடுக்க வேண்டாம்னு அவர் நினைச்சாருன்னா கொடுக்க மாட்டார். ஏன்னா அது கொடுக்கறதுனால நம்ம என்ன அகங்காரம் வளரும் அப்படின்னா நிச்சயமா அவர் கொடுக்க மாட்டாரு. நமக்கு தேவையறிஞ்சு அவர் கொடுப்பாரு. அப்படிப்பட்ட வழிபாடுதான் என்ன செய்யணும், அன்பு. அன்பு பகவான்கிட்ட வந்து நம்ம ஒரு தந்தைகிட்ட போய் குழந்தை கேட்கிற மாதிரி நம்ம வந்து அவர்கிட்ட உரிமையோட கேட்கலாம். தேவதை வழிபாடு எப்படிப்பட்டது, தற்காலிகமானது, நிரந்தரம் அல்ல. ஏன்னா அவங்களே வந்து பகவானுடைய அனுமதி பேர்ல தான் நமக்கு செய்யறாங்க. அவங்களுக்கே வந்து ஃபுல் ரைட்ஸ் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்கலாமா? ஆபீஸ்ல வந்து ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா நம்ம மேலதிகாரி தான் நமக்கு அந்த காரியத்தை செஞ்சு கொடுப்பாரு. நம்ம போய் பியூன்ட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்தோம்னா வேலை நடக்குமா? நடக்காது இல்லையா? அது மாதிரிதான் வந்து நாம வந்து யார்கிட்ட கேட்கணும், பகவான் கிருஷ்ணர்கிட்ட தான் எதுனாலும் கேட்கணும். அந்த பக்தி தான் நிரந்தரமான பக்தி அப்படின்னு வந்து இங்க சொல்றாங்க. அடுத்தது பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி தத்தஹம் பக்தி உபகிருதம் கிருஷ்ணாமே பிரயதாத்மனக. அப்படிப்பட்ட பகவான்கிட்ட நாம எப்படி போய் நம்ம வேண்டுதல் பண்ணணும் அப்படின்னு கேட்டா, அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன் அப்படிங்கிறாரு. பகவான்கிட்ட போய் நம்ம பெருசா நம்ம வந்து விருந்தெல்லாம் படைக்கணும்னு அவசியம் இல்லை. வசதி இருந்தா பண்ணலாம். நம்மள்ட்ட நிறைய காசு பணம் இருக்கு, பகவானுக்கு வந்து விதவிதமா அறுசுவை உணவு வந்து படைக்கணும் அப்படின்னு நம்ம விருப்பப்பட்டு செய்யலாம், தப்பு கிடையாது. நம்மளுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி நமக்கு பகவானுக்கு படைக்கலாம். ஒண்ணுமே இல்லாத ஒரு பரம ஏழை பகவானுக்கு படைக்கணும் அப்படின்னு மனசார நினைச்சான்னா அவனுக்கு தான் வந்து இதை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு இலை, ஒரு துளசி இலையோ ஒரு பூவோ ஏதோ ஒரு பழமோ ஒரு கிளாஸ் தண்ணியோ கொடுத்தாலே பகவான் அதை ஏற்கிறார். பக்தியோடையும் அன்போடையும் கொடுக்கணும். அதை ஒரு தரம் கிருஷ்ணர் வந்து இதுக்கு போனாரு, பாண்டவர்களுக்காக தூது போனார். எங்க போனாரு, அஸ்தினாபுர அரண்மனைக்கு போனாரு. மறுநாள் வந்து தூது சபையில வந்து பேச போறாரு. முதல் நாள் நைட்டு தங்குறது எங்க தங்குறாருன்னா விதுரருடைய வீட்டுல தங்குறாரு. அப்ப வந்து விதுரர் என்ன செய்யறாரு, விதுரரோட மனைவியோ இல்ல விதுரரோ என்ன செய்யறாங்க, பகவானை உபசரிக்கிறேன்ட்டு அவரோட அழகுல மயங்கி வாழைப்பழத்தை உரிச்சு கீழே போட்டுட்டு தோலை குடுத்துக்கிட்டு இருக்காங்க. பகவானும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப வந்து அப்புறமா தான் பாக்குறாரு, பழம் முழுக்க கீழே கிடக்கு, தோலை சாப்பிட்டு இருக்காரு. அப்ப பகவானுக்கு தெரியாமையா அது சாப்பிடுறாரு. அவங்களோட அன்புக்கு கட்டுப்பட்டு அந்த தோலை சாப்பிடுறாரு. அப்படி பகவான் வந்து நம்மள அன்போடையும் பகவான் மேல பக்தியோடையும் எதை கொடுத்தாலும் பகவான் வந்து ஏத்துக்கிறார். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. பத்திரம் புஷ்பம் பழம் தோயம். பகவான் நம்ம வந்து எவ்வளவு பெரிய வசதியோட இருக்கிறோம், செல்வந்தனா இருக்கிறோம் அப்படின்னு அவர் பாக்குறதே இல்லை. நம்மள்ட்ட இருக்க அன்பை தான் பாக்குறாரு. அது பார்க்கும்போது குச்சேலர் கொடுத்த அந்த மறைச்சு வச்சாரு குச்சேலர் அவள. ஆனா அவர் என்ன செஞ்சாரு, புடுங்கி சாப்பிடுறாரு அந்த அவள. அவர்கிட்ட இருக்க அன்பை தான் பாக்குறாங்களே தவிர அவங்களோட வசதிய பகவான் பார்க்கல. பக்தியோட ஒரு துளசிய கொடுத்தா அவர் சந்தோஷத்தோட அவர் ஏத்துக்கிறார் அப்படிங்கிறத இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். யோகக்ஷேமம் வகாம்யகம், அதாவது பகவான்கிட்ட எப்படி நம்ம வந்து பக்தி பண்ணணும்னா, அனன்யா சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே ஏஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். அதாவது எப்படி பண்ணணும், பகவானுடைய அந்த அழகிய ரூபத்துல நம்ம தியானம் பண்ணணும். அந்த ரூபம் எப்படி தியானம் பண்ணணும், அவருடைய அணிந்திருக்க அந்த மஞ்சள் பட்டாடை, அவர் கையில இருக்க புல்லாங்குழல், அவர் தலையில இருக்க மயிர்பீலி, அவர் திருமுக அழகு, அது எல்லாத்தையும் நம்ம மனசுக்குள்ள நினைச்சு அவர் மேல நம்ம பக்தியோட நம்ம வந்து பகவானை வந்தனை செய்தோம்னா அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, நமக்கு வேண்டியவற்றையெல்லாம் கொடுக்குறாரு. அதே சமயத்துல நம்மள்ட்ட இருக்கிறதெல்லாம் பத்திரமா பாதுகாத்தும் கொடுக்குறாரு. நமக்கு வேணும்னு நம்ம வந்து போய் தேடவும் வேணாம், நம்மள்ட்ட இருக்கிறத பத்திரமா பாதுகாத்துக்கணுங்கிற அந்த கவலையும் நமக்கு வேண்டாம். அது எல்லாம் பகவானே பார்த்துக்கிறார். யோகக்ஷேமம் வகாமியகம், இருப்பவற்றை காத்தும் வேண்டியவற்றை கொடுத்தும் நான் அருள் பாலிக்கிட்டேன் அப்படிங்கிறாரு.
என்னை நினைப்பவர்களின் தேவைகளை நான் நிறைவேற்றுகின்றேன். பகவானை நினைச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா நமக்கு என்ன தேவையோ அதை வந்து அவரே கொடுத்துடுறாரு. நம்ம போய் கேட்க கூட வேண்டாம். என்ன இருக்கோ அதை வந்து அவரே பாதுகாத்து கொடுக்கிறாரு. பகவான்கிட்ட வந்து நம்ம முழுமையா சரணடையணும். எப்படின்னா, உன்னை விட்டா எனக்கு கதி இல்லை அப்படின்னு முழுமையா அப்படியே ஆத்ம நிவேதனம். அப்படி வந்து அதாவது வாக்கு, மனம், உடல் வழியா நம்ம பகவானை வந்து எப்ப சரண்டர் ஆகுறோமோ அப்ப அவரும் நம்மளை 100% அவர் நம்மளை பாத்துக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்றாரு. இதுல ஒரு கதை கூட இருக்கு. பக்தனுக்காக இறைவன் ஓடி வருவார். இவர் யாருன்னா மாதவேந்திரபுரி அப்படின்னு ஒருத்தர் நம்மளுடைய இதுல இருக்கிறார். அதாவது நம்ம குரு பரம்பரையில சீட பரம்பரையில குரு பரம்பரையில வர்றவர் ஒருத்தர் மாதவேந்திரபுரின்னு. அவர் வந்து எப்போ வாழ்ந்தாரு அப்படின்னா, அவரு ஒரு 600 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த இந்தியாவில வாழ்ந்தவர் தான். அவர் என்ன செய்வாருன்னா, பகவான்கிட்ட பிரேம பக்தி, அதாவது கோபியர்கள் அளவுக்கு பக்தி உடையவர் அவரு. அவரு பக்திக்கு யாருமே வந்து ஈக்குவலே கிடையாது, அவ்வளவு பக்தி. மகாத்மாக்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, எங்கேயும் வந்து வேலை செய்ய மாட்டாங்க, பிச்சை எடுக்க மாட்டாங்க, யாராவது கொடுத்தா சாப்பிடுவாங்க. பிச்சை எடுத்து சாப்பிட்றவங்க ஒரு சன்னியாசி இருக்கிறாங்க. ஆனா இவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, யாராவது அவங்க பசி தெரிஞ்சு வந்து ஏதாவது கொடுத்தாங்கன்னா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா பட்னியோடய இருப்பாங்க. ஒரு மரத்தடியில ஒரு நாளுக்கு மேல இருக்கவே மாட்டாங்க. ஏன் இருக்க மாட்டாங்க அப்படின்னா, அந்த மரத்தடியிலேயே தங்குனா அந்த மரத்தடி வந்து எனக்கு சொந்தமான இடம்னு அவங்களுக்கு மனசுல எண்ணம் வந்துருமா. அதனால ஒரு மரத்தடியில கூட இருக்க மாட்டாங்க. நாடோடி மாதிரி இடம் பாரிக்கிட்டே சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அவருதான் இந்த மாதவேந்திரபுரி. அவரு என்ன செய்யறாரு, அவர் இருக்கிற இடத்துல இருந்து இப்படி மாதிரி நாடோடியா கிளம்பி விருந்தாவன் கிட்ட வராரு. விருந்தாவனத்துக்கு போறாரு. விருந்தாவன் எங்க இருக்குன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம இதுகிட்ட நார்த் இந்தியால இருக்கு. அங்க வந்து அவர் போறாரு. போகும் பொழுது என்ன செய்யறாரு, ஒரு வெயில்ல வந்து நடந்த களைப்பு வந்து சாப்பிடவும் இல்லை, பசி வேற. ஆனா யாருக்கிட்டே அவர் கேட்க மாட்டாரா. அதனால ஒரு மரத்தடியில வந்து அப்படியே சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. பகவானை இப்போதும் தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அப்ப ஒரு சின்ன குழந்தை அவர்கிட்ட என்ன செய்யுது, ஒரு பானை நிறைய பால் எடுத்துக்கிட்டு வந்து இவர்கிட்ட கொடுக்குது. ஐயா இந்த பாலை சாப்பிடுங்க அப்படின்னு. உடனே அவர் கேட்கிறார், நீ யாருப்பா, எனக்கு ஏன் இதை கொடுக்குற அப்படின்னோடனே, இல்லை எங்க அம்மா வந்து இதை கொடுக்க சொன்னாங்க, நீங்க வந்து பசியோட இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்க அம்மா இதை வந்து எங்க ஊர்ல யாருமே பசியோட இருக்க நாங்க பொறுக்க மாட்டோம், அதனால நீங்க இந்த பாலை குடிங்க, ஆனா குடிச்சிட்டு பத்திரமா இந்த பானையை வைங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியோ போயிடுது. உன் பேர் என்னப்பான்னா கோபாலன்னு சொல்லிட்டு ஓடி போயிடுது அந்த குழந்தை. இவரு அப்ப இருந்த பசியில என்ன பண்றாரு, அந்த பால் எல்லாத்தையும் குடிச்சிட்டு அந்த பானையை பத்திரமா அந்த குழந்தை வந்து கேட்கணும்னு வச்சுட்டு, இவரு நடந்து வந்த களைப்பு, அந்த பால் குடிச்சதோட இந்த களைப்பு தொண்டருக்கு உண்டு இல்லையா, அப்படியே தூங்கிடுறாரு. தூங்கும் போது அவருடைய கனவுல வந்து இந்த கோபாலன்கிற அந்த சிறுவன் வரான். வந்து என்ன சொல்றான், நான் வந்து இந்த விருந்தாவன மலை அடிவாரத்துல ஒரு காட்டுக்குள்ள முள்செடிக்குள்ள என்ன வந்து வச்சிருக்கிறாங்க. அப்பெல்லாம் முகலாயர்கள் ஆண்ட காலம், முகல் ராஜ்யம் நடந்த காலம். அப்ப வந்து என்ன செய்யறாங்க, இந்தியாவுடைய அந்த ஒவ்வொரு கோயிலையும் அவங்க வந்து கொள்ளையடிச்சாங்க. நமக்கு எல்லாம் தெரியும். ஸ்ரீரங்கத்து கதையை படிச்சோம்னா நம்ம எல்லாம் கண்ணீர் விட்டு அழணும். அந்த அளவுக்கு வந்து முகலாய சாம்ராஜ்யம் வந்து என்ன பண்ணிருக்கு, நம்ம கோயில்கள் எல்லாம் கொள்ளையடிச்சு டெய்ட்டி எல்லாம் திருடிட்டு போனாங்க இல்லையா. அப்ப அந்த மாதிரி இந்த கோபாலனை வந்து திருடி போயிடுவாங்கன்னு அந்த ஊர் மக்கள்லாம் என்ன செய்யறாங்க, கொண்டு மலையடி வாரத்துல ஒரு புதர்ல புதைச்சு மறைச்சு வச்சிருக்கிறாங்க. அவரு பல காலமா அங்க இருக்குது. அத வந்து இந்த சிறுவன் வந்து கனவுல வந்து சொல்றாரு, வந்து இந்த மாதிரி என்ன வந்து பல காலமா அந்த இருட்டுல அந்த புழுக்கத்துல நான் முள்ளெல்லாம் எனக்கு குத்துது, வலிக்குது, நீ வந்து என்ன வெளியில எடு, எனக்கு ஒரு கோயில் கட்டு, இந்த விருந்தாவனத்துல எனக்கு ஒரு கோயில் கட்டு அப்படின்னு வந்து அவர் கனவுல சொன்னா அவர் பதறி போய் ஏந்திரிச்சு பார்த்தா அவருக்கு தெரிஞ்சு போயிடுது. மறுநாள் வந்து என்ன செய்யறாரு, அந்த ஊர் மக்களோட துணையோட போய் அவர் சொன்ன இடத்துக்குள்ள போய் தேடி பார்த்தா அங்க அதே போல ஒரு அழகான கோபாலன் டெய்ட்டி, இந்த கனவுல வந்த அதே உருவம் அங்க வந்து ஒரு அழகான சிலை கிடைக்குது அவருக்கு. அப்புறம் அதை எடுத்துக்கிட்டு வந்து அதை கிளீன் பண்ணி சுத்தப்படுத்தி பகவான் விருப்பப்படியே மக்களோட உதவியில அங்க ஒரு கோயில் கட்டி அந்த கோபாலன் டெய்ட்டி இன்னைக்கு இருக்குது. சாட்சி கோபால், நீங்க விருந்தாவனத்துக்கு போனா அந்த சாட்சி கோபால் கலைக்கு போய் அது பகவானை பார்க்கலாம். இதோட கதை தொடர்ச்சி அடுத்த 2 நம்ம வந்து
லெவல் 2ல நம்ம பார்க்கலாம். இதுவரையிலும் நம்ம வந்து சொல்றாங்க. அப்ப என்ன செய்யறாரு பகவான், என்ன செய்யறாரு அப்படின்னா பக்தனுக்காக இறங்கி வரார். தன்னுடைய பக்தர் வந்து பட்டினி கிடந்தா அவரால் பொறுக்க முடியல, ஓடி வராரு. ஓடி வந்து என்ன செய்யறாரு, பசிய போக்குறாரு. அதே சமயம் தன்னை வந்து தனக்கு கோயில் கட்டுமாறு அவர் ஆணையும் கொடுக்கிறார். நமக்கெல்லாம் கனவுல கடவுள் வருவாரா? வரமாட்டார். ஆனா உண்மையான தூய பக்தனுக்கு பகவான் வராரு, வந்து பாலும் கொடுக்கிறாரு. அது மாதிரி நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன அது, பக்தர்களுடைய நம்பிக்கை வந்து என்னைக்குமே வீண் போகாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அப்புறம் ஒரு நிமிஷம். இறைவன் எப்படிப்பட்டவர் அப்படின்னா சமமானவர், ஆனால் பக்தனிடம் பற்றுள்ளவர். அதுல வந்து ஒரு ஸ்லோகம் இருக்கு, சமோகம் சர்வ பூதேஷு அப்படின்னா, சர்வ பூதேஷு, பூதேஷுன்னா இந்த உயிர்வாழிகள் எல்லாத்தையும் எப்படி இருக்கிறாருன்னா சமூகம், சமமாக நடத்துகிறாரு. அவருக்கு வந்து செல்வந்தன், ஏழை, அப்புறம் வந்து அழகா இருக்கிறவங்க, அழகில்லாதவங்க, அப்படி பெண், ஆண், பெண், வந்து விலங்கு, பறவை அப்படின்னு பேதம் இருக்கா அப்படின்னா எந்த பேதமும் கிடையாது. ஏன்னா எல்லாமே அவர் படைத்தது, எல்லாமே அவருடைய குழந்தைகள். அப்படி இருக்கும்போது யார்கிட்டயாச்சும் அவர் பாரபட்சம் காட்டுவாரா அப்படின்னா காட்டுவார். யாருக்கு காட்டுவார்? பக்தர்கள்ட்ட காட்டுவாராம். இப்ப கவர்மெண்ட் ஆபீஸ்ல போனா டேபிள் மேல ஒரு ஃபைல வைப்பாங்க, டேபிளுக்கு கீழே ஒண்ணு கொடுப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? லஞ்சம்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அதே மாதிரி பகவான் யாருக்கு கொடுக்கிறாரு? பக்தர்களுக்கு கொடுக்கிறாராம். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க, பக்தர்களுக்கு வந்து அவர் வந்து பாரபட்சம் காட்டுவாரு. ஏன் காட்டாரு பாரபட்சம்? அது தப்பா ரைட்டா? நீங்களே சொல்லுங்க. பகவான் வந்து பாரபட்சம் காட்டுறது ரைட்டா தப்பா? ஹரே கிருஷ்ணா. என்ன தோணுதோ சொல்லுங்க. தப்பு தானே மாதாஜி? தப்பு, தவறு மாதாஜி. தவறு மாதாஜி. தவறா? ரைட். வேற யாராவது ரைட்டுன்னு சொல்றீங்களா? ஓகே, எல்லாருக்கும் தவறுன்னு படுது. சரி, இப்ப நான் ஒண்ணு கேள்வி கேட்கிறேன் உங்கள்ட்ட. இப்ப வந்து ஸ்கூல்ல ஒரு டீச்சர் இருக்காங்க. டீச்சர் வந்து கிளாஸ்ல வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் பாடம் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? அப்ப வந்து ஒரு பையன் நல்லா படிச்சு நிறைய மார்க் எடுக்கிறான், ஒரு பையன் சுமாரா படிச்சு சுமாரான மார்க் எடுக்கிறான், ஒரு பையன் ஒண்ணுமே எழுதாம முட்டை மார்க் வாங்குறான். அப்போ வந்து ஏன் டீச்சர் வந்து ஒருத்தனுக்கு அதிக மார்க், ஒருத்தனுக்கு கம்மியான முட்டை மார்க், ஒருத்தனுக்கு இந்த மார்க் போடுறாங்க? அப்போ பாரபட்சம் காட்டுறாங்களா அவங்க டீச்சர்? அது வந்து அந்த குழந்தைங்க வந்து அவங்க என்ன எந்த அளவுக்கு அது அந்த அறிவு இருக்கு, அதுக்கு தகுந்த மார்க் கிடைக்குது அவங்களுக்கு. கரெக்ட். ஆனா எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே அவங்க சொல்லி கொடுத்தாங்க, தனித்தனியா சொல்லி கொடுக்கல இல்லையா? கரெக்ட். கரெக்ட். எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு பையன் வந்து அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறான், ஒரு பையனால புரிஞ்சுக்க முடியல, ஒரு பையன் வந்து சுமாரா படிக்கிறான். இது வந்து யார் மேல குற்றம்? டீச்சர் மேல குற்றமா, பிள்ளைங்க மேல குற்றமா? இது குற்றமே கிடையாது மாதாஜி. குழந்தைங்க மேலயுமே குற்றம்னு சொல்ல முடியாது. அது அவங்கவுங்களோட கெப்பாசிட்டி, அதாவது அவங்களுக்கு எவ்வளோ அந்த மாதிரி அவங்க அவங்களுடைய கெப்பாசிட்டி. ரைட். இப்ப பகவான் வந்து என்ன செய்யறாரு, எல்லாருக்கும் சமமாதான். இப்போ வந்து சூரியனை உதிக்க செய்யறாரு. நீ வந்து இந்த நல்லவர்கள்லாம் இருக்கிற இடத்துல மட்டும் வெளிச்சத்தை கொடு, தீய மக்கள் இருக்கிற இடத்துல வெளிச்சத்தை கொடுக்காத அப்படின்னு ஒரு ஆணையிடல. சூரியனும் பகவானும் ஒண்ணு. எப்போதுமே பாருங்க, சூரியனும் பகவானும் ஒண்ணு. சூரியன் வந்து யாருக்கும் பாரபட்சம் பார்க்காம எல்லாருக்கும் சமமா அந்த வெயில் வெளிச்சத்தை கொடுக்குது. நமக்கு வந்து என்ன கொடுக்குது? வெப்பத்தை கொடுக்குது. ஆனா இப்ப சில இடங்கள்ல வந்து ஷெட்டு கிட்டு போட்டிருப்பாங்க, அந்த இடத்துல தண்ணி தேங்கி நிற்கும், அந்த இடத்துல வந்து சூரிய ஒளி படாது. அப்ப அந்த படாத இடம் வந்து என்ன ஆகும்னா அது அசுத்தமாவே இருக்கும், காயாது, ட்ரை ஆகாது. ஆனா சூரியன் வந்து எல்லாருக்கும் சமமாதான் ஒளியை கொடுக்குறாரு. ஆனா சில இடங்களால கிரகிச்சுக்க முடியுது, சில இடங்கள்ல கிரகிக்க முடியல. அது வந்து சூரியனோட தவறு கிடையாது. அது மாதிரிதான் ஸ்கூல்ல டீச்சர் வந்து எல்லாருக்கும் ஒன்னாதான் சொல்லி தராங்க. சில பசங்க கிரகிச்சுக்கிறாங்க, சில பசங்களால கிரகிச்சுக்க முடியல. அப்ப டீச்சர் மேல எந்த தவறும் இல்லை. அது மாதிரிதான் பகவான் என்ன செய்யறாரு, எல்லாருக்கும் சமமான அன்பை, சமமானதை தான் கொடுத்திருக்கிறாரு. இங்க வந்து எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாரு.
இதை வச்சுட்டு நல்லா வாழி, இந்த சாஸ்திரத்தை படி, இந்த சாஸ்திரங்கள்ல சொன்னபடி வாழ்க்கையை நடத்து அப்படின்னு அவர் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. ஆனா சாஸ்திரத்தை மதிக்காம நாம மனம் போன போக்குல வாழக்கூடிய மக்களுக்கு அவர் என்ன செய்வாரு? அவர் என்ன செய்வாரு சொல்லுங்க. பகவான் சொன்னபடி நாம நடக்கணுமா வேணாமா? நடக்கணும் இல்லையா? நடக்கணும் நடக்கணும். அப்ப நடக்கலைன்னா அப்ப நடக்கிறவங்கள்ட்ட அவர் அதிகமான அன்பை தான் செய்வார், அன்பை கொடுப்பார். இப்ப கௌரவர்களும் பஞ்சபாண்டவர்களும் என்ன செய்யுங்க, குருஷேத்திர போர்க்களம் போர் நடக்கிறதுக்கு முன்னாடி பகவானை பார்க்க போனாங்க. போன இடத்துல 2 பேருமே பகவானுடைய உதவியை கேட்டாங்க. எனக்கு உதவி செய்ய, போருக்கு உதவி செய்யணும். 2 பேரும் எதிர் படைக்காரவங்களும் போயிட்டாங்க. துரியோதனன் சைடு துரியோதனன் போனா, இந்த பக்கம் அர்ஜுனன் போனான். 2 பேருமே போனாங்க. பகவான் என்கிட்ட ஒரு பக்கம் படை இருக்கு, பெரிய என்ன படம் இருக்கு, அந்த சேனை, அவருடைய சேனை இருக்கு, நாராயண சேனை. நாராயண சேனை அப்படியே பெரிய கடலால் தான் இருக்குது. அதை ஒருத்தர் எடுத்துக்கலாம், ஒருத்தர்ட்ட நான் வருவேன் துணைக்கு. ஆனா நான் போர்க்களத்துல ஆயுதம் ஏந்த மாட்டேன். நான் வேணுமா படை வேணுமா நீங்களே சூஸ் பண்ணீங்கன்னு அவர் பகவான் கொடுத்தா. யாருக்காவது பாரபட்சம் பார்த்தாரா? துரியோதனன் கெட்டவன், அர்ஜுனன் நல்லவன்னு அவர் பாரபட்சம் பார்க்கல. எல்லாருக்கும் ஒன்னாதான் அவர் நியாயமா தான் சொன்னார் இல்லையா? சொன்னாரா இல்லையா? ஆமா மாதாஜி. அப்ப அர்ஜுனன் நீ இருந்தா போதும், நீ ஆயுதம் ஏந்தாட்டிலும் பரவாயில்லன்னு அவர் அவரை சூஸ் பண்ணிட்டான். துரியோதனன் என்ன நினைச்சான், ஆஹா சரியான முட்டாளிவான், போய் ஆயுதம் ஏந்தாத கிருஷ்ணரை போய் கேட்டிருக்கான், எனக்கு படைபலம் இருக்கு அப்படின்னு அவன் சந்தோஷத்தோட போனான். ஆனா ஜெயிச்சது யாரு? அர்ஜுனன் தான். ஏன்னா பகவான் நம்ம பக்கத்துல இருந்தா எதுவுமே நடக்கும். அதான் பகவான் என்ன செய்ய, ஒரு கண்ணாடியை போன்றவர். நாம அவரை நோக்கி ஒரு அடி நடந்தா அவர் நம்மளை நோக்கி 10 அடி வருவார். அவர் யாருக்குமே என்ன பண்ண எதிரி கிடையாது, நண்பரும் இல்ல. யார் பக்தி செய்யறாங்களோ பக்திக்கு மெச்சி அவர் என்ன செய்யறாரு, அவங்களுக்கு நல்லது செய்யறாரு. நம்ம நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சாங்க பாண்டவர்கள். ஒவ்வொரு நேரத்திலயும் பகவான் கை கொடுத்தார். திரௌபதியோட மானத்தை காத்தாரு, பீமனுக்கு விஷம் கொடுத்தப்ப காப்பாத்தினாரு. ஒவ்வொரு டயத்திலையும் பகவான் உதவி செய்யறாரு. ஏன்னா அவங்க எல்லாம் பக்தர்கள். ஆனா மதிக்காதவன் துரியோதனன் மதிக்க மாட்டேங்கிறான். பாண்டவர்களுக்கு தூது போனப்ப அவன் சிறை பிடிக்க பாக்குறான். அவனுக்கு எப்படி அவர் ஹெல்ப் பண்ணுவாரு சொல்லுங்க? பகவானை எதிர்த்து நிக்கிறவனுக்கு எப்படி பகவான் உதவி செய்வார்? உதவி பக்தர்களுக்கு தான் செய்வார். பக்தர்கள்ட்ட அவர் ஒரு பட்சம் பாரபட்சம் காட்டதான் செய்வார். அதுல எந்த விதமான தவறும் இல்ல. நீதிபதி எடுத்துங்க. நீதிபதி பாத்தீங்கன்னா ஜட்ஜு கோர்ட்ல தீர்ப்பு வழங்குவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான தீர்ப்பு. திருட்டு குட்டம் பண்ணவனுக்கு 10,000 ரூபாய் பணத்தை கட்டிட்டு போயிடு அப்படிம்பாரு. இன்னொருத்த கொலைகாரனுக்கு மரண தண்டனை கொடுப்பாரு. இதுல நீதிபதி செய்யற தவறு என்ன? ஒண்ணுமே கிடையாது. அவங்கவுங்க செய்யற தப்புக்கு தகுந்த தண்டனை. அததான் பகவானும் இங்க நமக்கு கொடுக்கிறார். பகவான் யாருக்கும் பாரபட்சம் இல்லாதவர் அப்படிங்கறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். பாரபட்சம் பார்க்கல அவரு, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதா மாதாஜி? இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டவுட் இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யத் கரோஷி யத் அஷ்டாசி யத் ஜுகோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதர்ப்பணம். இப்ப அவரை எப்படி நாம வழிபாடு பண்ணணும் அப்படிங்கறத அவரே சொல்லிதாரு. நமக்கு பகவான்கிட்ட வழிபாடு பண்ண தெரியல, எனக்கு பகவான்கிட்ட எப்படி பக்தி பண்றதுனே தெரியலையே அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அதையும் அவரே சொல்லிதாரு. எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. எல்லாத்தையும் நம்ம விரும்பினதெல்லாம் செய்யலாம். பகவானுக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான். எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம என்ன செய்யணும்? கிருஷ்ணா அர்ப்பணம் அப்படிங்கிற அர்ப்பணம் அந்த மாதாஜி உங்களுக்கு அந்த கதையை சொல்லிட்டாங்க, அதனால நான் சொல்ல விரும்பல. அந்த கோயில்ல இருக்க அந்த குருக்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய அந்த சிறுவன் என்ன செஞ்சான்? எதை செஞ்சாலும் கிருஷ்ணார்ப்பணம் செய்யறதுனால பகவான் நேரடியா ஏத்துக்கிறார் இல்லையா? அந்த கதை உங்களுக்கு சொல்லிட்டாங்க. அதனால அது மாதிரி நம்ம ஒவ்வொன்னத்திலையும் பகவானை முன்னிறுத்தி பகவானை சென்றுபடுத்தி நம்ம செய்யும் பொழுது பகவான் என்ன செய்யறாரு? அதை ஏத்துக்கிறார். அந்த மாதிரி செய்யும்போது அததான் பக்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். எத் கரோஷி, இதுல என்ன சொல்றாங்க? எதை செய்தாலும் சாப்பிடுறியா பகவானே கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு பகவானுக்கு படைச்சிட்டு நம்ம அதை பிரசாதமா எடுத்துக்கணும். படிக்கிறோமா பகவானுக்கு கிருஷ்ணார்ப்பணம் சொல்லி நம்ம பண்ணணும். தவம் பண்றோமா, தானம் கொடுக்கறோமா, எதை செஞ்சாலும் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி
நம்ம வாழ்க்கையை வந்து எப்படி செய்யணும், ஒரு யோகமா மாத்தணும். நம்மளுடைய தினசரி வாழ்க்கைய பக்தி யோகமா எப்படி மாத்துறதுன்னா, எதை செஞ்சாலும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி செய்யும் பொழுது அது சாக்ரட், அது வந்து நம்ம பக்தி யோகமா அது மாறிடுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பகவான் வந்து இன்னொன்னு சொல்றாரு, மிக மோசமான செயல் செய்தவனும் பக்தியில் உறுதியாக இருந்தால் புனிதனாக கருதப்படுவான் அப்படின்னு ஒன்று சொல்றாரு. அதாவது அதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்குது. என்ன ஸ்லோகம் அப்படின்னா, அபிச்சேத் சுதுராசாரோ பஜதே மம் அனன்யபாக் சாது ஏவச்ச மந்தவ்ய சம்யக் விவசிதோ ஹி சக அப்படின்னு அதுலதான் வருது. 9th சாப்டர்ல தான் வருது அந்த ஸ்லோகம். அதுல என்ன சொல்றாங்க, மிக மிக மோசமான செயல். அது ஒரு பக்தனா இருக்கிறான், ஆனா அவன் செய்யக்கூடிய செயல்கள்லாம் எப்படி இருக்குன்னா மோசமான செயல். குடிப்பான், பெண்களோட போவான், அந்த மாதிரி ஏதாவது தவறுதலான வழியில போயிட்டு இருப்பான். ஆனாலும் பக்தியானவனாகவும் இருப்பான். அப்படிப்பட்டவனா இருந்தானா அவனை வந்து நீ வந்து சாதுவா தான் கருதணும் அப்படின்னு பகவான் வந்து இதுல சொல்றாரு. ஏன் வந்து அவனை மோசமான செயல் செய்யறானே அப்படின்னு அவனை ஒதுக்கிடாத, அவன் சீக்கிரமா தர்மாத்மாவா ஆகிடுவான். எதனால? பகவானுடைய கருணையினால. அத வந்து நீ போய் என்னுடைய பக்தன் என்றுமே அழிவதில்லை அப்படின்னு நீ சொல்லு அர்ஜுனான்னு அர்ஜுனர்கிட்ட சொல்றாரு. அதுதான் நம்பிக்கையின் ஒளி. பகவானுக்கு ஒரு சேவைன்னு நம்ம எடுத்துட்டோம்னாலே பகவான் வந்து நம்மள நண்பனா, நம்மள வந்து பக்தனா நம்மளை ஏத்துக்கிறாரு. வந்து ஒரு கோயிலை சுத்தி என்ன செய்யுது, மாடு ஒண்ணு ஓடுது. அந்த மாட்டுக்காரன் வந்து என்ன செய்யறான், அந்த மாட்டை பிடிக்கிறதுக்காக ஓடுறான். அது வந்து அவுத்துட்டு ஓடுது, கயிறை அவுத்துட்டு ஓடிட்டதுனால அந்த மாட்டுக்கு உரிய உடமையானவன் வந்து அந்த மாட்டை பிடிக்கிறதுக்கு ஓடுறான். அது கோயிலை சுத்திட்டு ஓடுது, இவனும் கோயிலை சுத்திட்டு ஓடுறான் அது பிடிக்கிறதுக்கு. அவன் போறது மாட்டை பிடிக்க. ஆனா பகவான் என்ன சொல்ற, ஆஹா என் கோயில வந்து ஒரு தரம் வளம் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு கருணை காட்டுறாராம். அந்த அளவுக்கு பகவான் வந்து எப்படிப்பட்டவர்னா கருணை மிக்கவர். அது மாதிரி நம்ம வந்து சாதாரணமா தெரியாம நம்ம வாயால உச்சரிச்சிட்டோம்னா பகவான் கிருஷ்ணர் பேர நாராயணா கோவிந்தா அப்படின்னு நம்ம தெரியாம சொல்லிட்டா கூட, நம்ம குழந்தை பேரை வச்சிருந்து அதுக்கு ஒரு கதை கூட இருக்கு, அச்சாமிலன் கதை. நாம அந்த மாதிரி நம்ம உச்சரிச்சுட்டாலே பகவான் வந்து நம்ம மேல பக்தி செய்யறான் அப்படின்னு பகவான் வந்து ரொம்ப நம்ம மேல எப்படா நம்ம பேரை சொல்லுவான், எப்படா நம்ம கிட்ட வருவான் அப்படின்னு அவர் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால அவர் என்ன செய்யற, தப்பான செயல் செஞ்சா கூட என்னுடைய பக்தனா இருந்தான்னா அவனை வந்து சாதுவா தான் நீ கருதணும், அவன் என் பக்தன் என்றும் அழிவதில்லை அப்படின்னு அர்ஜுனன்ட்ட பகவானே வந்து இதுல சொல்றாரு. செய்ய மாட்டேங்குது. இது என் சாராம்சம். இதுல என்ன சாராம்சம் சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, இது ராஜ வித்யா ராஜகுஹ்ய யோகம்னு சொல்லிட்டார் பகவான். அதுதான் கல்வியின் அரசன். அதாவது எப்படிப்பட்ட இது கல்வி எதுன்னா ராஜ வித்யா. அப்படிப்பட்ட அந்த ராஜ வித்யா வந்து அதுக்கு மூலம் யாரு அப்படின்னா கிருஷ்ணர் தான் மூலம். முழுவதற் கடவுளா இருக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணர் தான் அதுக்கு மூலம். அந்த மூலத்தை எப்படி நாம வணங்கணும் அப்படின்னா பக்தி யோகம் அப்படிங்கிற முறையில நம்ம அவரை வணங்கணும். அவர் என்ன செய்வாரு, யோகக்ஷேமம் அனன்யா சிந்தையந்தோமா ஏஜனா பத்யுபாசதே. அவர் வந்து யோகக்ஷேமம் மகான்யகம், நம்ம பக்தனுக்கு என்ன தேவையோ அதை வந்து அவர் நிறைவேற்றுவார். இந்த ரகசிய அறிவே அமைதிக்கான வழி. இதுதான் கீதையோட சாராம்சமா இந்த சாப்டர் வழியா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை உணர்ந்து கொள்றதுக்கு எளிய வழி எது? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இதை சாண்ட் பண்ணும் பொழுது நம்ம வந்து என்ன சாண்ட் அண்ட் பி ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம் அடையணும் அப்படின்னு வந்து பகவான் சொல்லிட்டாரு. இது பஞ்சதத்துவ மந்திரம் நம்ம பார்த்ததுதான். கிருபா சிந்துபியேவ பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய், அனந்த கோடி பக்த விருந்தகி ஜெய், பிரபுபாதா की जय, आचार्य हरिदास ठाकुर की जय, कृष्णा महामंत्र की जय, चैतन्य महाप्रभु की जय, श्री भागवतम ग्रंथन की जय, श्री श्री राधा गोविंदा की जय, अयोध्या श्री राम लल्ला की
ஜெய் जय பிரேமானந்தே ஹரி ஹரி போல். ஹரி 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 போல். ஓம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யாருக்காச்சும் ஏதாச்சும் இதுல கருத்துக்கள் இல்லைன்னா அதாவது டவுட்ஸ், நான் சொன்ன கருத்துக்கள்ல உங்களுக்கு confusion இருந்தா உங்களுடைய கருத்துக்களை நீங்க வெளியிடலாம். உங்களுக்கு நான் சொன்ன கருத்துக்கள்ல ஏதாவது சந்தேகங்களோ இல்ல மாற்று கருத்துக்களோ இல்ல ஏதாவது கேட்கணுமோ, உங்களுடைய சொந்த கருத்துக்களை வெளியிடணுமா சொல்லலாம். ஒரு 5 நிமிஷம். எல்லாருக்கும் புரியுதா? புரியுது மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. माता जी தேங்க்யூ மாதாஜி. Thank you. டீடைல் செகண்ட் லெவல்ல படிப்போம். நமக்கு வந்து ஷார்ட்டா தான் ஃபர்ஸ்ட் லெவல்ல கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் லெவல்ல ரொம்ப திணிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி லைட்டா கொடுத்துருக்குறாங்க. அடுத்தடுத்த லெவல்ல வரும்போது நிறைய 700 ஸ்லோகங்களையும் நம்ம படிப்போம். 700 ஸ்லோகங்கள் படிக்கும்போது நம்ம டீட்டெயிலா படிக்கலாம். இது ரொம்ப ஷார்ட்டா கொடுத்துருக்கறதுனால இவ்வளவுதான் என்னால வந்து சொல்ல முடிஞ்சது. உங்களுக்கு இதுல ஏதாவது புரியாம இருந்தாலோ இல்ல ஏதாவது இருந்தா கேட்க வேண்டியது இருந்தா கேட்கலாம். உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. யாராச்சும் டவுட் இருந்தா கேளுங்க. கிளாஸ் நல்லா இருந்துச்சுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு புக் ரிலேட்டட் ஒரு டவுட் இருக்கு, கேட்கலாமா மாதாஜி? மாதாஜி கேளுங்க. ஆக்சுவலா அந்த பகவத்கீதை ஆசிட்டிஸ் புக் என்கிட்ட இருக்குது. நீங்க செகண்ட் லெவலுக்கு தேர்ட் லெவலுக்குன்னு எதுவும் புக் இருக்குதா? அது எதுவும் வாங்கணுமா? அது எனக்கு தெரியாது மாதாஜி, அதை மட்டும் கொஞ்சம் சொல்லி. செகண்ட் லெவலுக்கு தேவையில்லை மாதாஜி. இதே பகவத்கீதை தான் டீட்டெயிலா படிக்க போறீங்க. 700 ஸ்லோகத்தையும் டீட்டெயிலா படிப்போம். ம் அதுக்கு இல்லைன்னா தேர்ட் லெவலுக்கு இருக்கு, எக்ஸ்ட்ரா புக்கு இருக்குது. அதுக்கு வந்து என்ஓடி, என்ஐ, என்ஓஐ, ஈஷா ஆ புண்ணிய அப்படின்னு ஒரு 3 புக்கு, குட்டி குட்டி புக்கு தான். இந்த பாருங்க, ஆ ஈஷா புண்ணிய இவ்வளவு பெருசு புக்கு தான். தெரியுதா உங்களுக்கு? ஆ இதான். ஆ அதே மாதிரி ஆ நெக்டர் ஆஃப் டிவோஷன் காட்டுற பாருங்க. நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ங்கிறது உபதேசாமிர்தம். இதான் இந்த புக்கு தான், குட்டி புக்கு. ஓ 3 புக்கு வாங்கணும் அப்போ. ஓகே மாதாஜி. இதை விட இது ரெண்டையும் சேர்த்தா ஒரு அளவுக்கு வரும். அந்த மாதிரி ஒரு புக்கு இருக்கும். ஆ என்னோட ஆ இதெல்லாம் சும்மா 50 ரூபா 60 ரூபா அப்படிதான் இருக்கும். இந்த பெரிய 3 புக்கும் லெவல் 3க்கு வேணும். லெவல் 3க்கு வேணும், கண்டிப்பா வேணும். ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆனா அந்த புக்கோட டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்கேன், போட்டிருக்கேன் நம்ம குரூப்லயே. ஆ அதை நீங்க பாருங்க. அதுல வந்து உங்களுக்கு எதெல்லாம் வேணுமோ அதை நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எந்த குரூப்ல போட்டிருக்கீங்க? பானுப்பிரியா மேம் நம்ம குரூப்ல இருக்கு. நம்ம குரூப்ல மாதாஜி நம்ம L1 குரூப்லயே போட்டிருக்காங்க மாதாஜி. சரிங்க மாதாஜி, நான் அதை பார்த்துக்கோ. ஓகே நம்ம group-லயே நான் தேங்க்யூ போட்டு- மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எங்க மகாலட்சுமி மாதாஜி அவங்க குழந்தைங்களை காணும் இன்னைக்கு? நானும் அதுதான் மாதாஜி நினைச்சேன். அந்த 2 குழந்தைகளும் நல்லா பேசுவாங்கல்ல, ஏன் அவங்க இன்னைக்கு இன்னைக்கு ஆப்சென்ட் மாதாஜி. மகாலட்சுமி மாதாஜி இல்ல. அப்படியா? சரி சரி. ஆமா. அது ஜெய் ஜெய் சொல்லும் போது நானும் குழந்தைங்கள தான் பாத்துட்டு இருந்தேன். சவுண்ட காணுமேன்னு. நடுவுலயே அழகா பேசுவாங்க நல்லா. சந்தோஷம். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து கிளாஸ் எண்ட் பண்ணிக்கலாம். நாளைக்கு நம்ம 10வது சாப்டர் விபூதி யோகா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.